ஒருத்தர் 10 மணி நேரம் பஸ் ஏறி 700 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி நம்ம கிட்ட லைவ் பில்ட பார்த்தே அவனும் சொல்லிட்டு பார்த்து அவரோட சிஸ்டம் வந்து பில்ட் பண்ணி எடுத்துட்டு போயிருக்காரு. ஹலோ கைஸ், திஸ் ரிதேஷ் ஃப்ரம் த கம்ப்யூட்டர் கம்யூனிட்டி. அண்ட் நம்ம கிட்ட நிறைய இப்போ ரீசெண்ட் டேஸ்ல லைவ் பில்ட் வர்றதுனால இது ஒரு சீரிஸாவே போட்டுடலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ இது லைவ் பில்ட் சீரிஸோட எபிசோட் 1. ஒரு 2 வீக்ஸ் பேக் ஒரு கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாரு. கால் பண்ணிட்டு அவருக்கு ஏஐ அண்ட் மெஷின் லேர்னிங் பர்பஸ்க்கு ஒரு சிஸ்டம் பில்ட் பண்ணோம் ஃபார் அரௌண்ட் 3.5 lakhs சொல்லியிருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் டீடைல்ஸ்லாம் விசாரிக்கும் போது அவரே பாத்தீங்கன்னா சூப்பரான ஸ்பெக்லிஸ்ட் வச்சிருந்தாரு. பிகாஸ் இட் வாஸ் இஸ் 4 years ட்ரீம். அண்ட் அவர் வந்து ஒரு காம்பனன்ட் செலெக்ஷன் பாத்தீங்கன்னா சூப்பராகவே தான் இருந்துச்சு. நாங்களும் கொஞ்சம் சஜஷன் சொல்லியிருந்தோம். எல்லாமே வந்து ஓகே பண்ணிட்டு அவர் பில்டு வந்து லைவ் பில் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு லைவ் பில் ஸ்லாட்டும் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவரையும் வர சொல்லிட்டோம். He was coming all the way from Kanyakumari. Thank you so much brother for your trust in us. Checklist பாருங்க. RYZEN 995 XTD processor போயிருக்கும். One of the best consumer grade processor currently available with 16 cores and 32 threads. இத பத்தி இதுக்கு மேல நான் சொல்ல வேணாம். Better for gaming, but it's also very very good for anything else also that you want to do with it. Motherboardக்கு MSI ஓட X870E gaming plus Wi-Fi அப்படின்ற ஒரு motherboard இருக்கும். Sufficient VRM, good amounts of ports. இந்த பர்பஸ்க்கு மோர் தென் எனஃப். RAM இருந்தா போதும் அப்படின்ற காலத்துல we have gone with CL32 latency RAM. ஸோ இதுதான் வந்து ஏசரோட Predator series 60x2 32GB RAM 6000 MHz. Last few kits available in India and the latency was CL32, so it's very special. And graphic card we have gone with our favorite Zotac oda RTX 5080 5090 போறதா தான் அவருக்கு வந்து actually plan இருந்துச்சு. பட் unfortunately அவர் பிளான் பண்ண ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் தான் இருந்துச்சு. பட் இப்போ வந்து வெறும் கிராஃபிக் கார்டு மட்டுமே 4 லட்சம் ரூபாய் வருது, which is almost 1 lakh rupees more than the whole PC's budget. So practically வந்து போறது வந்து possible இல்ல அப்படின்னு சொல்லிட்டு 5080 இப்போதைக்கு போயிருக்கோம். கேபினெட்டுக்கு we have gone with Corsair ஓட frame 4000D. இந்த கேபினெட் வந்து லுக்கே பாத்தீங்கன்னா ரொம்ப நீட், சிம்பிள் அண்ட் கிளீன் இருக்கும். I would name it and call it professional aesthetic cabinet. இது கூட வந்து we paired it with Cougar ஓட LCD liquid cooler. இது வந்து வெறும் stats LCD மட்டும் இருக்கும் அந்த liquid coolerல. So இந்த ப்ராசஸருக்கு இந்த overall buildக்கு I would say that the look of the PC has come out like pretty good. நீங்களும் வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீட்டா கிளீனா உங்களோட பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹை பெர்ஃபார்மன்ஸ் பிசியை பில்ட் பண்ணும், எக்ஸாக்ட்லி டெய்லர் டு யுவர் நீட்ஸ் அப்படின்னு நினைச்சீங்கன்னா you know where to reach out next.